1900 to 1910, 1905 வங்கப் பிரிவினை, சுதேசி இயக்கம். 1906 சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. 1910 to 1920, 1916 தன்னாட்சி இயக்கம், லக்னோ ஒப்பந்தம். 1917 சம்பரான் சத்தியாகிரகம். 1918 கேதா சத்தியாகிரகம். 1919 ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை. 1920 கிலாபாத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம். 1920 to 1930, 1922 சௌரி சௌரா சம்பவம். 1923 சுயராட்சிய கட்சியின் தோற்றம். 1927 சைமன் குழு நியமனம். 1928 மோதிலால் நேரு அறிக்கை. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. 1930 உப்பு சத்தியாகிரகம், முதல் வட்டமேசை மாநாடு. 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம், இரண்டாம் வட்டமேசை மாநாடு. 1932 வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், பூனா ஒப்பந்தம், மூன்றாவது வட்டமேசை மாநாடு.